பதிவுல குழந்தைகளுக்கு பிரத்யேகமா இந்த மாதிரி இன்னும் ஒரு இந்த டிசம்பர் மாசம் முடிகிற வரைக்கும் நம்ம சளிக்கான அப்டேட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்க போறோம். ஸோ அதனால கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. சரி, நம்ம சொன்ன மாதிரி கோல்டு, காஃப், ஃபீவர் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதை பற்றிய அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சளி வந்துருச்சா அப்பயே 3 வேளை சாப்பிடுற உணவை 1 வேளையா 2 வேளையா கம்மி பண்ணுங்க, அளவை குறைங்க. சோ நமக்கு பசியே இருக்காது. இந்த சளி காய்ச்சல் இருந்தாலே சுத்தமா வயிறு கல்லு மாதிரி ஆயிடும். சோ அப்ப இது வயிற்றில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அப்புறம் தான் அது நுரையீரலுக்கு ப்ராக்ரஸ் ஆகுது. சோ அப்ப அந்த பசி இல்லாம உணவு சாப்பிடாதீங்க. அதுலயும் எல்லாம் பண்ற தப்பு. முதல்ல முட்டை, ஒரு நாளைக்கு 2 முட்டை.